இன்றைக்கு ஒரு கணக்கெடுப்பு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 145 ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பர் 4 மற்றும் 5 தேதிகளில் பெய்த மிக கனமழை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? 4000 கோடி ரூபாய் திட்டத்தினால்தான் இன்றைக்கு சென்னை மாநகரம் தப்பித்தது. இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிற? நீ ஒரு பாடம் கற்றுக்கொண்டு அடுத்த முறை நம்ம இன்னும் சிறப்பா பண்ண முடியும். இல்ல அதெல்லாம் பண்ண முடியாது. இதுதான் மேக்ஸிமம் பண்ண முடியும். தண்ணி வந்து கடலுக்கு போகுது, கடல் ரிசீவ் பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இதான் மேக்ஸிமம். இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியும்? ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல? நீ